எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஆன்கர் சவுண்ட் கோர் R500 இந்த மாடல் நெக்பேண்ட் ப்ளூடூத் ஹெட்செட்டோட ஷார்ட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த மாடல் ஹெட்செட் மார்க்கெட்டுக்கு வந்து கொஞ்ச நாள் ஆச்சு. ஆனால் அப்போல்லாம் காஸ்ட்லியாக இருந்துச்சு. அதாவது இந்த பேக்கெட்லேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3000 ரூபா காஸ்ட் போட்டிருக்கு. ஆனால் இப்போ ஆஃபரில் கம்மியான ரேட்டுக்கே அவைலபிளாக இருக்குது. அதாவது 1300 ரூபாயிலேருந்து 1500 ரூபா வரைக்கும் இந்த ஹெட்செட் இப்போது அவைலபிளாக இருக்குது. இந்த ஹெட்செட் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பேக்கிங்கில் அழகாக பேக் பண்ணி வருது. இந்த ஹெட்செட் கூட பார்த்திங்கன்னா சி டைப் சார்ஜிங் கேபிளும் வருது. சி டைப்ன்றதுனால நம்ம எளிதில் எங்கேனாலும் யூஸ் பண்ணிக்க முடியும். கிட்டத்தட்ட ஒரு ½ ஹவர்லேருந்து 1 ஹவர் வரைக்கும் நம்ம சார்ஜ் போட்டோம்னா 20 ஹவர்ஸுக்கு நம்ம சாங்ஸோ மற்ற யூஸோ பண்ணிக்கலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. பாக்ஸில் அப்படி போட்டிருக்காங்க. உண்மையா அப்படின்னு யோசிக்காதீங்க. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். பேட்ரி பேக்கப் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்குது. நான் ஒரு தடவை சார்ஜ் போட்டுட்டு கிட்டத்தட்ட 1 வாரம் யூஸ் பண்ணியிருக்கேன். இன்னுமே சார்ஜ் கம்மியாகலை, நல்லாவே இருக்குது. அதனால் பேட்ரி பேக்கப் ரொம்ப பெஸ்ட்டாகவே இருக்குது. அடுத்ததாக நம்ம வாய்ஸ் கால்ஸோ வீடியோ கால்ஸோ பேசும்போது சவுண்ட் கிளாரிட்டி ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்குது. நம்ம பஸ்ஸில் எங்கேயாவது போயிட்டு இருக்கும்போது கூட பேசுனா மற்றவங்களுக்கு துல்லியமாக கேட்குது. அதனால் கால்ஸுக்கு ரொம்ப பெஸ்ட்டான ஹெட்செட் இது. ஆனால் நல்ல பேஸ் மற்றும் ட்ரிபிள் எஃபெக்டோட பாடல்களை கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஹெட்செட் உங்களுக்கானது இல்லை. ஏன்னா சவுண்ட் குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. மொத்தம் சவுண்ட் வால்யூமே குறைச்சலாக தான் நம்மளுக்கு கேட்குது. பேஸ் சுத்தமாகவே இல்லை. அதனால் பாடல்களை கேட்கணும் அப்படின்னு இந்த ஹெட்செட் வாங்கினீங்கன்னா நீங்கள் நிச்சயமாக ஏமாந்து தான் போவீங்க. மியூசிக் லவர்ஸுக்கு ஏற்ற ஹெட்செட் இது கிடையாது நிச்சயமாகவே. மற்றபடி கேபிள் குவாலிட்டி வைஸாகவும் அதுக்கப்புறம் நம்ம கால்ஸ் குவாலிட்டி வைஸாகவும் பேட்ரி பேக்கப் வைஸாகவும் இந்த ஹெட்ஃபோன் ரொம்ப நல்லாவே இருக்குது. நீங்கள் ஒரு 1300லேருந்து 1500 ரூபா வரைக்கும் இந்த ஹெட்ஃபோனை விலை கொடுத்து வாங்கினீங்கன்னா நிச்சயமாக சர்ப்ரைஸ் ஆவீங்க. அதோட குவாலிட்டி ரொம்ப பெஸ்ட்டாகவே இருக்கும். ஆனால் பாடல்களை அதிகமாக கேட்குறவங்க, பாடல்களை குவாலிட்டியாக கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஹெட்செட்டை வாங்காதீங்க. இந்த ஹெட்செட் கூடயே 3 டைப்பில் இயர்பட்ஸ் கொடுக்குறாங்க. அதாவது மீடியம், ஸ்மால், லார்ஜ் இந்த மாதிரி 3 சைஸில் கொடுக்குறாங்க. உங்களுக்கு எந்த சைஸ் இயர்பட்ஸ் தேவைப்படுதோ அதை நீங்கள் மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹெட்செட்டோட பாசிட்டிவில் ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மேட் இன் குவாலிட்டி ரொம்ப பெர்ஃபெக்டாக பக்காவே இருக்குது. இந்த ஹெட்ஃபோன் பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிள் டைப்பில் இருக்குது. நம்ம சுருட்டி மடக்கி கூட வச்சுக்கலாம், எந்த ப்ராப்ளமும் வராது. பில்டின் குவாலிட்டி வைஸாக இந்த ஹெட்செட் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. நீங்கள் கொஞ்சமாக பாடல்களை கேட்பீங்க, வாய்ஸ் மற்றும் வீடியோ கால்ஸ் அதிகமாக இந்த ஹெட்செட்டை யூஸ் பண்ணி பேச போகிறீங்க அப்படின்னா நிச்சயமாக கண்ணை மூடிட்டு வாங்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எங்கள் சேனலையும் கொஞ்சம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை.